ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, டாக்டர் சர்மிகா தருண் நமக்கு ஷேர் பண்ணியிருந்த பெஸ்ட்டு கோல்டு காஃப் ட்ரை காஃப் ரெமடிஸோட டிப்ஸை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேங்க. இப்போ இருக்கிற மழை காலத்தில் உங்களால் வெளியில் டக்குன்னு போய் ஒரு மெடிசன் வாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது வீட்டிலேயே நம்ம இன்ஸ்டண்ட்டாக வச்சுருப்போம். துளசி செடி, கற்பூரவள்ளியில் நம்ம வீட்டிலேயே இருக்கும். ஸோ நம்ம துளசியில் ஒரு 5 இலையும், கற்பூரவள்ளியில் ஒரு 2 இலை, தூதுவளையில் ஒரு 2 இலை, இந்த 3ஐயும் சேர்த்து நான் வாயில் போட்டு மென்று சாப்பிட்றணுங்க. இப்படி சாப்பிட்டீங்கன்னா உடனே கோல்டு காஃப் சரியாயிரும். செகண்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, திரிக்கடுகு சூரணம்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கலாம். சித்தா ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா திரிக்கடுகு டேப்லெட்னு கொடுப்பாங்க. இந்த திரிக்கடுகு சூரணம் பார்த்தீங்கன்னா த்ரோட் பெயின் இருக்கிறவங்க, கோல்டு காஃப் இருக்கிறவங்க இமீடியட் சொல்யூஷனாக இருக்கும். இதை எப்படி செய்யணும்னா, திப்பிலி, மிளகு, சுக்கு இது 3ஐயும் நல்லா இடிச்சிட்டு அந்த பொடியில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நல்லா குழப்பி நம்ம நாக்குக்குள்ளே வச்சு முழுங்கிடணும். தேர்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் பாலில் மிளகு கொஞ்சம் தட்டி போட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து அந்த பால் சூடாக குடிக்கணும். அப்படி குடிச்சிங்கன்னா இந்த மழை காலத்துக்கு கோல்டு காஃபும் வரும். அப்போது நீங்கள் இந்த பாலை குடிச்சிங்கன்னா அந்த கோல்டு காஃபுக்கு பெஸ்ட்டு ரெமெடிஸாக இருக்குங்க. ஃபோர்த்து டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ரசம். கோல்டு காஃபும் இருக்கும்போது சாப்பிட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சூடான ரசத்தில் கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி விட்டு நல்லா கலந்துட்டு அந்த ரசத்தை குடிச்சிருங்க. இப்படி குடிக்கும்போது நம்மளுக்கு கோல்டுக்கும் காஃபுக்கும் ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும் இந்த ரசம். அடுத்து 5th டிப்ஸ் என்னென்னா, ரொம்பவுமே இருமல் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் எடுத்து முழுங்கிடுங்க. தேன் முழுங்கினதுக்கப்புறம் தண்ணி குடிக்கக்கூடாதுங்க. தேன் பார்த்தீங்கன்னா ஆன்டிவைரல், ஆன்டி பாக்டீரியல் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை அப்படியே சரி பண்ணிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 5 டிப்ஸையும் நான் ஷேர் பண்ணிவிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.